ரொம்ப ஷைனிங்கா மின்னுது, அப்படியே ஷோரூம்ல இருந்து புதுசா இருக்க மாதிரி இருக்கு. எங்களோட இந்த கியா காரை வந்து நாங்க ஒரு 1 year முன்னாடி வாங்கியிருப்போம். அண்ட் நிறைய வந்து ஸ்கிராச்சஸ் இருந்தது, லாட் ஆஃப் ஸ்கிராச்சஸ். அப்புறம் நிறைய அந்த ஸ்குரில் மார்க்ஸ் துடைப்பாங்கல்ல, அப்ப அந்த மார்க்ஸ் வரும். அதுக்கப்புறம் பெயிண்டே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. நாங்க வாங்கினது அப்படியே பிளாக் பாலிஷ் அப்படியே ஷைனிங்கா வாங்கினோம், ஆனா கொஞ்சம் டல் ஆயிடுச்சு பெயிண்ட். பட் சீரியஸ்லி இந்த ஒரு பினிஷிங், இந்த ஒரு ஒர்க் முடிச்சுட்டு வந்தோடனே என் காரை பார்த்து நானே ஓ மை காட், என்ன இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் ஷோரூம்ல இருந்து எடுக்கிற மாதிரி இவ்ளோ மின்னுதே ஷைனிங்கா, ஒரு ஸ்கிராச்சஸ் இல்ல. தே டுக் அவே ஆல் தி ஸ்கிராச்சஸ். ஆக்சுவலி இதுக்காக நான் நிறைய ஸ்கிராச்சஸா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மல்டிபிள் கார் கேர் ஃபார்ம்ஸ் வந்து நான் தேடினேன், இன்க்ளூடிங் டீடைலிங் கம்பெனி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அலசி யார் பெஸ்ட் அப்படி பார்க்கும்போது ஐ ஃபெல்ட் டீடைலிங் கம்பெனி வந்து ஒரு நல்ல ஒரு கஸ்டமர் கேர் கொடுக்குறாங்க, நல்ல சொல்யூஷன் கொடுக்குறாங்க. டு தே ஆர் ரிமூவிங் ஆல் ஸ்குரில் மார்க்ஸ், ஸ்கிராச்சஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி அப்படியே உங்களுக்கு புது காரா உங்களுக்கு ஒப்படைக்கிறாங்க. நான் வந்துட்டு நிறைய ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தேன். சோ ஐ வாண்டட் டு ட்ரை இட் ஹியர். அவங்களோட இன்ஸ்டாகிராம் ரிவ்யூஸ் பார்த்தேன், கூகுள் ரிவ்யூஸ், அப்புறம் யூடியூப் ரிவ்யூஸ் எல்லாமே செக் பண்ணி தான் ஐ செலக்டட் திஸ் கம்பெனி, டீடைலிங் கம்பெனி. And I'm very very happy with the solution they gave me. என்னோட காரை வந்து அப்படியே ஃப்ரெஷ் அப்படி ஆக்கிட்டாங்க. அவ்வளவு ஹாப்பியா இருக்கேன் காரை இப்ப பாக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இப்ப கார்ல ஏறி உட்கார்ந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஃபீல் இருந்தது, அந்த மாதிரி புது காரா, அது 1 year யூஸ்டு காரே ஒரு ஃப்ரெஷ் காரை மாத்தி கொடுக்க முடியுதுன்னா சூப்பர்ல. ஃபர்ஸ்ட் நான் இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணேன்னா, நான் ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணேன். ஒரு நல்ல வெரி ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் கொடுத்திருந்தாங்க. நிறைய எல்லாருமே அப்படிதான் நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்திருந்தாங்க. ஓகே நம்ம கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐ கால் டீடைலிங் கம்பெனி. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னோட சேலஞ்சஸ் எல்லாம் சொன்னாங்க, என்ன ஃபேஸ் பண்றேன், இந்த கார் வந்து என்ன ஆயிருக்கு, என்னென்னலாம் ஷுட் பி ரெக்கவர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்பதான் வந்து எனக்கு வந்து கிராஃபின் கோட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு பண்ணலாம் மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்யூஷன் சஜஸ்ட் பண்ணாங்க. அப்ப எனக்கு வந்து அதை பத்தி நாலேஜே இல்லை, என்ன கிராஃபின் கோட்டிங் என்ன அப்படின்னு நினைச்சு. ஆனா அவங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, நம்மளுக்கு அந்த என்ன கரெக்டா பண்ணுவாங்க அப்படின்றத கிளியரா ஃபர்ஸ்ட் காலே எனக்கு புரிய வச்சுட்டாங்க. கோட்டிங் பத்தி ஏதாவது தெரியாதவங்க கூட ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு கிளியரா புரிய வச்சுட்டாங்க. அண்ட் நான் ஒரு விஷயத்துல முக்கியமா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, கிராஃபின் கோட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா கார்ல வந்து ஒரு கோட்டிங், ஒரு பாலிஷ் கொடுக்குறாங்க, அப்படி கிடையாது. ஈச் பார்ட்ஸ் ஆஃப் த கார் டிஃபரெண்ட் கோட்டிங் கொடுக்குறாங்க, டிஃபரெண்ட் கோட்டிங் கொடுக்குறாங்க. அது வந்து எனக்கு வாட், அது எவ்வளவு பெரிய வேலை, அது எப்படி அவங்க பண்ணி தராங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த அப்பதான் அந்த ஃப்ரெஷ் லுக் கொடுக்குறாங்க. பெயிண்டட் சர்ஃபேஸ், பிளாஸ்டிக், கிளாஸ், அலாய்ஸ், இந்த மாதிரி டிஃபரெண்ட் பார்ட்ஸுக்கு டிஃபரெண்ட் கோட்டிங் கொடுக்குறாங்க. அவங்க அது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே எனக்கு வந்து 90% கன்வின்ஸ் ஆயிடுச்சு. ஓகே நம்ம கிராஃபின் கோட்டிங் இப்பவே பண்ணி ஆகணும், அதுதான் நம்ம காருக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி, அது இப்பவே கொடுத்தாகணும். அப்பவே நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன். அவங்க டோட்டலா ஒரு 3 days எடுத்தாங்க இதை பண்ணி தரதுக்கு. ஐ வாஸ் லைக் 3 days ஆகுது, என்ன வரப்போதோ, எப்படி இருக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஆனா இன்னைக்குதான் இப்பதான் அந்த காரை நான் பாக்குறேன். ஐ அம் ரியலி ரியலி வெரி வெரி ஹாப்பி. So happy I am because எல்லா ஸ்கிராச்சஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா. அப்படியே புத்தம் புதுசா அப்படியே பிளாக் கலர் கார் மின்னுது, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. தேங்க் யூ சோ மச் டீடைலிங் கம்பெனி DC ஃபார் திஸ் அமேசிங் வண்டர்ஃபுல் ஒர்க். கார் நான் வந்து கிராஃபின் கோட்டிங் குடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி டல்லா ஒரு மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து கிராஃபின் கோட்டிங் பண்ணக்கு அப்புறம் கிளாசினஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷா கிளாசினஸ் எப்படி இருக்குன்னா, அந்த ஷோரூம்ல இருந்து ஃபர்ஸ்ட் டே நம்ம கார் எடுக்கும் போது, நம்ம ரிப்பன்லாம் கட்டி அடக்கா கார் எடுக்கும் போது எவ்வளவு கிளாஸியா அந்த கார் இருக்குமோ, ஷோரூம்ல நிக்கும் போது அந்த லைட்டிங்ல எல்லாம் பட்டி எவ்வளவு கிளாஸியா இருக்கும், அந்த கிளாசினஸ் வந்து ஜஸ்ட் இப்ப என் வீடுக்கு முன்னாடி இந்த கார் நிக்குது அந்த கிளாசினஸ்ல. அண்ட் எனக்கு ரொம்ப ஹாப்பி நியூஸ் ஒன்னு சொல்லிட்டாங்க, இந்த கோட்டிங் வந்து 5 years வரைக்கும் நீடிக்கும் சொல்லிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. தேங்க்யூ சோ மச் டீடைலிங் கம்பெனி DC for revamping my car, ஒரு brand new look கொடுத்ததுக்காக. அண்ட் மக்களே, நீங்களும் வந்துட்டு உங்க காரை கிராஃபின் கோட்டிங் இன்னைக்கே பண்ணணும்னா டீடைலிங் கம்பெனி சூஸ் பண்ணுங்க. பிகாஸ் அவங்க ரிவ்யூஸ் ஏற்கனவே பார்த்து நல்லா இருந்ததுனால நான் போனேன். அண்ட் அவங்கள பத்தி நான் கொடுக்கிற ரிவ்யூ whole 100க்கு 100. Do follow their Instagram handle today itself.